ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெயில் அடிச்சுக்கிட்டே மழை பெய்யுது. ஸோ இந்த கிளைமேட்டில் வந்து இன்றைக்கி நம்ம vlogலாம் எதுவும் பார்க்க போகிறது கிடையாது. கிச்சனில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள், சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், அதே மாதிரி சமையலில் நம்ம தெரிஞ்சுக்கிற சில ட்ரிக்ஸ், ஸோ அதெல்லாம் தான் வந்து நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு சில ட்ரிக்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம vlogsஸை கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நம்ம ஃபாலோ பண்ணுறது vlogல நீங்கள் எப்போயாவது பார்த்து வந்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டிப்ஸ் வீடியோனே சர்ச் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்காக நான் திருப்பி அகெயின் ஒன்ஸ் வந்து நான் ரிப்பீட் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே இட்லி வேக வைக்கிறதுக்கு பிளேட்டில் வந்து ஃபஸ்ட்டு துணி போட்டுவிட்டு அதுக்கு மேலே தான் மாவு ஊற்றி வேக வைப்போம். அதுக்காக நம்ம கட் பண்ணியிருக்க துணி வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணியிருப்போம் மேக்ஸிமம் எல்லாருமே. அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிளேட்டில் வந்து அந்த துணியை போட்டுட்டு மாவு ஊற்றி வேக வைக்கிறோம். உள்ளே வச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா, அந்த துணியில் ஒரு சில கார்னர்ஸ் வந்து நம்மளுக்கு அந்த பிளேட்டை விட்டு வெளியில் இருக்கும். அதனால் நம்ம வேக வைக்கிற டைமில் அந்த பாத்திரத்தோட சூட்னால அந்த துணியோட கலரே வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிடும். கார்னர்ஸ் மட்டும் கருப்பு கருப்பாக அப்படியே செவந்து போயிடும். ஸோ அது சீக்கிரமாக நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகிறதுனால பார்க்குறதுக்கு அந்த துணி நல்லாவே இருக்காது. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி பிளேட் இருக்குல்ல, அதை வந்து எடுத்துக்கலாம். நம்ம எந்த துணியை கட் பண்ண போகிறோமோ அதுக்கு மேலே வச்சு ரவுண்ட் ஷேப்பில் அந்த பாத்திரத்தோட பிளேட்டை வச்சு அழகாக ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்கை நம்ம அப்படியே மெஷர்மெண்ட்டாக வச்சு கட் பண்ணிடலாம். அப்படி கட் பண்ணுறப்ப ரவுண்ட் ஷேப்பில் நம்மளுக்கு துணி கிடச்சிரும். இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணதுனால நம்மளுக்கு நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம், நம்ம ஒரு டைம் வந்து காட்டன் துணியை நம்ம வாஷ் பண்ணால் சுருங்கும்ல, ஸோ சுருங்கி தான் இருக்குது. நீங்கள் கட் பண்ணுற டைமில் உங்களுக்கு ஈரத்தில் படுறப்ப துணி சுருங்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா துணியை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு கூட அதுக்கு மேலே மெஷர்மெண்ட் வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால துணி கருகி போகிறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கத்திரிக்கோல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஷார்ப்னஸ் வந்து போயிடுச்சு அப்படின்னா அதை ஷார்ப் ஆக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம கிச்சனில் இருக்க ஒரே ஒரு பொருள் மட்டும் போதும். நம்ம கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு கொட்டி வச்சுருக்க ஜாடி இருக்கும்ல, உப்பு கொட்டி வச்சுருக்க அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதுக்குள்ளே நம்ம கத்திரிக்கோலை விட்டு உப்பை வந்து கட் பண்ணுற மாதிரி சிசரை வந்து ஒரு 10-15 வாட்டி நம்ம வந்து இப்படி பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுறதுல வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஷார்ப் ஆகிடும் சிசர். அதுக்கப்புறம் கட் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நொங்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சம்மர் டைமில் நிறைய நம்மளுக்கு கிடைக்கிது. நம்மளுக்கு நொங்கில் வெளியில் இருக்க அந்த தோலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீவிட்டு உள்ள இருக்கதான் சாப்பிடுவோம். தோலோடு சாப்பிட்றது வந்து ரொம்பவே நல்லது. இருந்தாலுமே தோல் வந்து துவர்ப்பாக இருக்குது அப்படின்றதுனால அதை வந்து யாரும் லைக் பண்ணுறது கிடையாது. அதனால் மேக்ஸிமம் நம்ம எல்லாருமே அதை தோலை ரிமூவ் பண்ணிட்டு தான் உள்ளே சாப்பிடுவோம். அப்போ அந்த வேஸ்ட்டான தோல் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம ஒரு பியூட்டி டிப்ஸ் பார்க்கலாம். அந்த தோல் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், ஒரு 1/2 லெமனோட ஜூஸ், 2 ஸ்பூன் வந்து தயிர் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த பேஸ்ட்டு கூட பச்சை பயிர் இருக்குல்ல, அதை பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணி அதை வந்து ஒரு கலவை மாதிரி ரெடி பண்ணி அதை வந்து நல்லா திக்கான ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்து ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுட்டு 1/2 மணி நேரம் கழிச்சு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங் இருக்கும். அதே மாதிரி சூட்டு கட்டிலாம் வருது பாருங்கள், அது மேலே அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா டக்குன்னு அந்த சூட்டு கட்டி வந்து அமுங்கிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து பட்டர் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்துட்டு இந்த அவுட்டரில் இருக்க இந்த அட்டையை வந்து தூக்கி போட்டுருவோம். அதே மாதிரி பட்டரை சுற்றி இருக்க அந்த பேப்பரையுமே வந்து நம்ம வேஸ்ட்டு தூக்கி தான் போடுவோம். உள்ளே இருக்க பட்டரை வந்து வேறு கண்டெய்னரில் மாற்றி ஃப்ரிட்ஜில் வைப்போம். இல்லை இந்த கவரோடய வச்சுருந்தா கூட யூஸ் பண்ணி முடிச்சது இந்த கவரை வந்து நம்ம தூக்கி குப்பையில் தான் போடுவோம். பட் இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கேக்லாம் நம்ம வீட்டில் ரெடி பண்ணுவோம்ல, அந்த டைமில் வந்து கேக் பேனில் அடியில் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பட்டர் ஷீட் தான். நிறைய பேர் இதை நம்ம தூக்கி தான் போட்டுட்ருப்போம். ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் நீங்கள் பட்டர் வாங்குறீங்க அப்படின்னா இந்த ஷீட்டை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கேக் பேக் பண்ணுற டைமில் இந்த ஷீட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ பட்டர் வந்து ஃபுல்லாக க்யூப்ஸாக கட் பண்ணி கண்டெய்னரில் போட்டு வைக்கிறேன். நம்ம வாங்கிட்டு வந்த உடனே வந்து இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோன்னா ஃப்ரிட்ஜில் இருக்கிறப்ப அது வந்து நல்லா இறுகிடும். நம்மளுக்கு திருப்பி எடுக்கிறப்ப தேவையானப்போ எத்தனை க்யூப்ஸ் வேணுமோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அது ஈஸியாக இருக்கும். ஃபுல் க்யூப்பையும் எடுத்து கட் பண்ணி எடுக்கிறது அந்த டைமில் கஷ்டமாக இருக்கும். சமைக்கிறப்பையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டைம் சேவ் ஆகும் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால. ஸோ நான் இதுதான் வந்து ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த பட்டர் ஷீட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நான் மடித்து இந்த கண்டெய்னரில் ஒரு கார்னரில் போட்டு வச்சிட போகிறேன். தேவைன்றப்ப கேக் பேக் பண்ணுறப்ப நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதினா கொத்தமல்லி கருவேப்பிலைனா நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததுமே வந்து எல்லாருமே இதை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். வாஷ் பண்ணி அதை நல்லா ட்ரை பண்ணி எடுத்து நம்ம கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைப்போம். அப்படி வைக்கிறப்ப வந்து இப்போ நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. டிஷ்யூ வந்து நம்ம கீழேயும் மேலேயும் போட்டு வைப்போம். அப்படி வச்சா 15 நாளைக்கு வந்து கெடாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஈரம் வந்து காயறதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு வெளியில் வைக்கிறோம்ல, அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா
வெளியிலே இருக்கிறதுனால கூட லைட்டாக வதங்கிடுது. ஸோ திருப்பி அதை எடுத்து நம்ம கண்டெய்னரில் டிஷ்யூ போட்டு வச்சாலுமே சீக்கிரமாக ஒரு வாரத்திலே வதங்கி போயிடுது. இதை நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, நானுமே அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். இதுக்கு நம்ம இன்னொரு ஆப்ஷன் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த லாக்டவுன் டைமில் எல்லோரும் வந்து வாஷ் பண்ணாமல் எடுத்து ஸ்டோர் பண்ணிவிட்டு சமைக்கிற டைமில் வந்து எடுத்து வாஷ் பண்ணுறாங்க. அது ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ இதனால் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, எடுத்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு வெளியில் வச்சு ட்ரை பண்ண வேண்டாம். அதை நல்லா உதறிட்டு லைட்டாக ட்ரை ஆனதுமே டக்குன்னு எடுத்து கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிடலாம். அப்போ ஃபஸ்ட்டு டிஷ்யூ கீழே மேலே போட்டு வைப்போம். ஒரு 2 days ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரத்தை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அகெயின் வந்து நான் டிஷ்யூவை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தாவே 15 நாளைக்கு மேலேனா 1 மாதம் வரைக்கும் கூட அது நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் க்ளீன் பண்ணுறப்போ ஒரு சின்ன கருப்பு இலை கூட இருக்கக்கூடாது. எதுலேயுமே புதினாலையோ கொத்தமல்லிலையோ லைட்டாக வதங்கி கருப்பாக இருந்தது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு மற்றதை எடுத்து ஸ்டோர் பண்ணுங்கள். அப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு வர அன்றைக்கி இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரியான லீவ்ஸ் இருந்தது அப்படின்னா அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அப்போயும் உடனே நீங்கள் வந்து ஏதாவது செய்யணும்னா அதை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த இடத்துல நான் கொட்டி வச்சுருக்கேன் இந்த கருவேப்பிலை இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருந்தது தான். இப்போ நான் அந்த பாக்ஸில் வந்து ரீஃபில் பண்ணேன். ஸோ புதுசாக இருக்கிறத அதில் ரீஃபில் பண்ணிவிட்டு பழசை வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியில் எடுத்துட்டேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட வதங்கவே இல்லை. இது கண்டிப்பாக ஒரு 15 நாளாவது ஃப்ரிட்ஜில் இருந்திருக்கும். ஸோ நான் இந்த மெத்தட் தான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாத்துக்குமே ஒர்க் அவுட் ஆகுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதினா வந்து இப்போ நம்ம கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாக்டவுன் டைமில் ஒரு கட்டு 100 விற்கிறாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து அந்த இலையெல்லாம் கிள்ளிட்டு அந்த காம்பை வேஸ்ட்டாக தூக்கி தான் போடுறோம். இப்போ கொத்தமல்லிலாம் நம்ம காம்போடு எப்படி ஸ்டோர் பண்ணுறோம் அதே மாதிரி தான் புதினா கூட நம்ம காம்பை எடுத்து தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை துவையல் செய்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த காம்பை வந்து நம்ம மண்ணில் ஊனி வச்சா நம்மளுக்கு புதினா செடி வந்து வளரும். ரெண்ட் ஹவுஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து கொஞ்சம் கஷ்டம். நம்ம மண்ணில் ஊனி வச்சு வளர்க்குறது நம்மளுக்கு அது சாத்தியபிள் கிடையாது. நம்மளுக்கு பக்கெட்டில் மண் இருந்தது அப்படின்னா நம்ம வளர்க்கலாம். இல்லை அப்படின்றப்ப நீங்கள் என்ன பண்ணலான்னா அதை வந்து தண்ணியில் போட்டு வைங்க. ஒரு டைம் ரீயூஸ்க்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த காம்பை வந்து தண்ணியில் போட்டு வைக்கிறப்ப 1 வீக்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மேலே இருக்க அந்த காம்பெல்லாம் இலை வந்து துளிர் விட்டு வருது. ஸோ செகண்ட் டைமுக்கு நம்ம வந்து புதினா கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஸோ அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நாள் வந்து இலையெல்லாம் கிள்ளி எடுத்துகிட்டு ஒரு வாட்டர் மக்கில் வந்து போடுறேன், காஃபி மக்கில். அதில் போட்டுட்டு எனக்கு அது கொஞ்சம் சாய்வாக இருக்கிற மாதிரி இருந்ததுனால எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு வாட்டர் பாட்டிலில் போட்டு ஒரு கார்னரில் வச்சுட்டேன். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த காம்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இலைகள் குட்டி குட்டியாக ரொம்ப மைன்யூட்டாக இருக்கிறதெல்லாம் இருக்குது. அதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பிக்சரில் வந்து நெக்ஸ்ட் டே நான் எடுத்தது, அதுக்கு அடுத்த நாள் எடுத்தது, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிக்சரை அட்டாச் பண்ணியிருக்கேன். எப்படி வளர்ந்துட்டு வந்துட்டுருக்கு பாருங்கள். நல்லாவே வந்து துளிர் விட்டு வந்திருக்கு. ஸோ ஒரு நாள் சமையலுக்கான புதினா வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு வாரத்தில் கிடச்சிரும். அதனால் காம்பை வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி பாதி காம்பு வந்து ஒழுங்குற மாதிரி நீங்கள் போட்டு வச்சுருங்க. மிச்சம் இருக்க காம்பில் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி துளிர் விட்டு கொஞ்சம் புதினா இலை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். உள்ளே இருக்க காம்பு வந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிட்டே வரும். அதனால் நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து இதே மாதிரி இந்த புதினாலாம் பறிச்சதுக்கப்புறம் இந்த காம்பை வச்சு பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு டைம் நம்மளுக்கு புதினா கொஞ்சம் கிடைக்குதுல்ல, இந்த டைமுக்கு அதுவுமே மணி சேவிங் தான். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி வந்துச்சு அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த டிப் வந்து முட்டைக்கோசு பொரியல் செய்கிறப்ப வந்து நம்ம கடாயில் வந்து தாளித்து விட்டுட்டு முட்டைக்கோசு ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி வேக வைப்போம். அப்படி செய்கிறப்ப வந்து நம்மளுக்கு முட்டைக்கோசு பொரியல் செஞ்சதுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆகிடும். வெள்ளையாகவே உங்களுக்கு முட்டைக்கோசு பொரியல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டே முட்டைக்கோசை வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்துகிட்டு அதை வந்து வச்சு பொரியல் செய்கிறப்போ நம்மளுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகாது. அதே மாதிரி சிலருக்கு வந்து முட்டைக்கோஸோட அந்த ஸ்மெல் வந்து பிடிக்காது. அதனால அந்த பொரியலை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேக வைக்கிற அந்த டைமில் வந்து நம்ம ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து தட்டி அதில் ஆட் பண்ணிடலாம். அந்த இஞ்சியோட ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு பொரியலில் இறங்கிடும். ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா பொரியல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்மளோட முட்டைக்கோசு பொரியல் வந்து ரெடி. இதில் முட்டைக்கோஸோட கலர் வந்து சேஞ்ச் ஆகவே இல்லை பாருங்கள். அதே மாதிரி இஞ்சி ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஃப்ளேவரும் சூப்பராக வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி வந்துச்சு அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் லெமன் சாதம் செய்கிறப்ப தாளிக்கிறதுக்கு படமிளகாய் ஆட் பண்ணுவோம். பச்சை மிளகாய் யாருமே ஆட் பண்ணுறது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அது கூட ஒரு பச்சை மிளகாய், இதை வந்து அரைச்சி இல்லைனா இஞ்சி பூண்டு தட்டுற கல்லை வச்சு தட்டி அதையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த லெமன் பேஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு 2 minutes கொதிக்க விட்டுட்டு அதில் நீங்கள் சாதம் போட்டு கிளறினீங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மேலே தூவி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த ஹீட்டில் இருக்கிறப்ப அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா சாதத்தில் இறங்கியிருக்கும். அப்போ இன்னுமே எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து vlogல கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தது தான். சாதம் வந்து நீங்கள் எப்படி வடிக்கிறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அது சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசாக கடையில் போய்ட்டு அரிசி வாங்கிட்டு வருவோம். நம்ம எந்த டைம் வந்து அரிசி வாங்கிட்டு வந்தாலும் ஒரே டைம் தான் வேகும்னு சொல்ல முடியாது. ஒரு சில டைம் வந்து புதுசாக வாங்கிட்டு வந்த அரிசி வந்து நம்ம ஒரு 2 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா விட்டால் கூட குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். அந்த ஃபஸ்ட் நாள் வந்து என்னடா டக்குன்னு குழஞ்சிருச்சு, நாளையிலேருந்து நம்ம சீக்கிரம் எடுத்துக்கலாம், ஆனால் இன்றைக்கி குழஞ்சிருச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, ஒரு ½ லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுருங்க. அந்த சாறு வந்து உள்ளே விட்டுட்டு ஒரு 2 வாட்டி அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வடிச்சிருங்க. இப்படி பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா சாதம் வேகிற டைமில் குழஞ்சி போயிருந்த மாதிரி இருந்தாலும் வடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சாதம் வந்து நான் எப்படி வடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். சாதம் வடிக்கிறதுக்குனே மூடி வந்து நம்மளுக்கு கடையிலலாம் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸோடு கிடைக்கும். இது மாதிரி இருந்ததுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் வடிப்பீங்களோ அதுக்கு ஏற்ற சைஸில் வாங்கிக்கோங்க. இது மாதிரி ஹோல்ஸோடு இருக்க மூடினா நம்மளுக்கு சீக்கிரமாக கஞ்சி வந்து வடிஞ்சிரும். அதுக்காக தான். இல்லை நார்மல் மூடி தான் வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் அதை கூட வச்சு ஈஸியாக வடிக்கலாம். 2-3 சைடு வந்து கிளிப்ஸ் போட்டு சில பேர் வடிப்பாங்க. துணி காய வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற கிளிப் போடுவாங்க. எனக்கு அதெல்லாம் வந்து அந்தளவுக்கு கம்ஃபர்டபுள் இல்லை. ஒவ்வொரு வாட்டி சாதம் வடிக்கிறப்ப கிளிப் போட்டு அதை எடுத்து கவுத்து அதெல்லாம் வந்து எனக்கு அந்தளவுக்கு கம்ஃபர்டபுள் இல்லை. அப்படின்னா நான் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறேன். 2 சைடும் வந்து இந்த மாதிரி துணி வச்சு பிடிச்சிக்கிட்டு எந்த பாத்திரத்தில் கவுக்கணுமோ அதில் வந்து தூக்கி இப்படி சாய்ச்சி கவுத்துடுவேன். பிகினராக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி கையில் ஊற்றிடும், சூடாக இருக்கும் அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அவங்களுக்காக நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சி வடிக்கிறதுக்காக வச்சுருக்க பாத்திரத்தை கீழே இருக்கிற மாதிரி வச்சுட்டு மேடான பகுதியிலேருந்து நம்ம சாதம் வேக வச்ச பாத்திரத்தை வச்சு சாய்ச்சி பிடிச்சி வடித்தோன்னா ஈஸியாக இருக்கும். அதனால் கவுண்டர் டாப் மேலே ஒரு பாத்திரத்தை எடுத்து ஃபஸ்ட்டு கவுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து கஞ்சி வடிக்கிற பாத்திரத்தை வச்சுட்டு கவுத்து வச்சுருக்க பாத்திரத்துக்கு மேலே சாதம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்னா அந்த பாத்திரத்தை வச்சு பொறுமையாக சாய்ச்சிங்கன்னா கஞ்சியெல்லாம் வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் அதுக்கப்புறம் கொஞ்சமாக கஞ்சி இருக்கிற டைமில் நீங்கள் கவுத்திங்கன்னா கஞ்சி வந்து கையில் ஊற்றாது, ஈஸியாக இருக்கும் வடிக்கிறதுக்கு. இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கஞ்சி வந்து ஃபுல்லாக வடிஞ்சிருச்சு. சாதம் வந்து எந்த அளவுக்கு பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். லெமன் ஊற்றுறதுனாலலாம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதத்தோட கலர் சேஞ்ச் ஆகாது. இதே மாதிரி தான் நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக தான் இருக்கும். சாதம் வடித்ததுக்கப்புறம் வர இந்த கஞ்சியை வந்து வேஸ்ட் பண்ணிட வேணாம். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகும். அதே மாதிரி ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து சீயக்காயோ ஷாம்போ எதுனாலும் யூஸ் பண்ணி ஹேரை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு கண்டிஷ்னர் மாதிரி ஹேரில் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணிட்டோன்னா ஹேர் வந்து நல்ல ஷைனிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதை ஒரு சம்மர் ட்ரிங்க்காகவும் குடிக்கலாம். கஞ்சி தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்து இருக்குது. டெய்லியும் எடுத்துக்கிட்டால் நான் ரொம்ப வெயிட் கெயின் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்போயாவது ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கஞ்சி தண்ணியில் லைட்டாக உப்பு போட்டு குடித்தாவே போதும். கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கஞ்சி தண்ணியில் கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிக்க சொல்லுவாங்க. அப்படி குடிச்சிட்டே வந்தால் நார்மல் டெலிவரிக்கு ரொம்பவே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்பாங்க. நான் அது வந்து ட்ரை பண்ணேன். பாப்பா வந்து எனக்கு நார்மல் டெலிவரி தான். கஞ்சி தண்ணியில் வந்து பட்ரு அதை வந்து போட்டோன்னா அந்த சூட்டில் வந்து பார்த்திங்கன்னா அது உருக்கிடும். மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிக்கிறப்ப அது ஒரு பாயசம் மாதிரியே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். கன்சீவாக இருந்த டைமில் நான் வந்து அதை டெய்லியும் குடிச்சிட்ருந்தேன். இன்றைக்கி வந்து நான் சாதம் வடிக்கிறப்போ ½ லெமன் பிழிஞ்சு விட்டேன்ல. ஸோ லெமனோட ஃப்ளேவர் அது கூட வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். கொத்தமல்லி, புதினா, இஞ்சி அதை வந்து சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கிட்டேன். லைட்டாக வெதுப்பாக இருக்கிற அந்த சூட்டோடு குடிக்கிறப்ப இந்த சம்மருக்கு வந்து சூப்பரான ஒரு ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னா பட்டர் ஆட் பண்ணி குடிக்க ஆரம்பிக்கிறது வந்து ஒரு 7-8 மாதத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார் வைக்கிறதுக்காக துவரம் பருப்பை வந்து வேக போடுறப்ப அது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி வேக வைக்கிறப்ப அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் சீக்கிரமாக வச்சிட்டோம் அப்படின்னா நைட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போன மாதிரி சில நேரம் ஆகிடும். அப்படி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா சாம்பாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். காய் கூட சேர்த்து நம்ம வேக போட்டோன்னா ரொம்ப நேரத்துக்கு வந்து சாம்பார் கெடாமல் இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பலாப்பழம் சீசன் தான் போயிட்டுருக்கு. உங்கள் வீட்டில் பலாமரம் இருந்துச்சு அப்படின்னா பலாப்பழம் நீங்கள் எல்லாருமே பறித்து கட் பண்ணுவீங்க. அப்படி கட் பண்ணுறப்ப நீங்கள் வந்து அதை கட் பண்ணுறதுக்கு அலுப்புப்படுறீங்க. கட் பண்ணுறப்ப அதோட பால் பட்டு பிசு பிசுன்னு கை ஆகிடுது, கட் பண்ணுற அந்த கத்தியோ அருவாவோ வீணாகிடுது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எண்ணெய் வந்து கத்தியில் இல்லை அருவாவில் நீங்கள் வைக்கிறீங்கன்னா அதில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கையில் உள்ளங்கையில் 2 கையிலையும் நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். அப்போ அதோட பால் பட்டாலும் வாஷ் பண்ணுற டைமில் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த கத்தியில் எவ்வளோ பால் ஒட்டியிருக்கு அப்படின்றத வந்து காட்டுறேன். அதை வந்து க்ளீன் பண்ணுறது வந்து ஈஸி தான். அதை வந்து சில பேர் வந்து ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சிட்ருப்பீங்க. ஸ்க்ரப்பர்லாம் அந்த பால் அப்படியே ஒட்டிக்கும். ஸோ அது மாதிரி டக்குன்னு அதை எடுத்துகிட்டு போய் வாஷ் பண்ணிடாதீங்க. திருப்பி அகைன் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து மேலே அப்ளை பண்ணி இது மாதிரி தேய்ச்சி விட்டுட்டே இருந்தீங்கன்னாவே அந்த பாலெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். நான் எண்ணெய் அப்ளை பண்ணி இப்படி கையாலே தேய்ச்சி விடுறேன். இந்த பாலெல்லாம் அப்படியே ஓரமாக ஒதுங்கி வந்துருச்சு. கத்தி வந்து பளிச்சுன்னு மாறிடுச்சுங்க பாருங்கள், பழைய மாதிரி.
இந்த மெத்தடில் பண்ணலாம். இல்லை இது கூட ஒரு 2 மினிட்ஸ் நம்ம போட்டு தேய்க்கிறோம். இதையும் விட ஈஸியான மெத்தட் 1 செகண்டில் இப்படி க்ளீன் பண்ணணும், ஒரு மேஜிக் மாதிரி அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுப்பை பற்ற வைங்க. அந்த சூட்டில் வந்து கத்தியை காட்டுங்க. அந்த பாலெல்லாம் அப்படியே உருகி வரும். டக்குன்னு ஒரு பக்கத்தில் ஒரு துணி வச்சு அதை அப்படியே ஈஸியாக துடைச்சிடலாம். துடைச்சிங்கன்னா அப்படியே டக்குன்னு போயிடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ பால் இருக்குன்னு. இதை வந்து நான் உங்களுக்கு பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப நேரம் போட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லை. ஒரே வாட்டி இப்படி இப்படி இழுத்திங்கனாவே அந்த பால் எல்லாமே அந்த துணியில் போயிடுச்சு. கத்தியும் பழையபடி வந்து நல்லா பளிச்சுன்னு மாறிடுச்சு பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரி வந்து நம்ம சுடுவோம். சுடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரும். ஆனால் நீங்கள் பிளேட்டில் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அமுங்கிடும். அப்படியே உப்பலாகவே இருக்கணும் சர்விங்க்கு வரைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பூரிக்கு மாவு பிசைகிறப்ப அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஸ்பூன் வந்து ரவையும் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு அதுக்கப்புறம் அதை வச்சு நீங்கள் பூரி ரெடி பண்ணி பாருங்கள். பூரி வந்து உப்பலாகவே இருக்கும், நல்லா மொறுன்னு கிடைக்கும். அடுத்த டிப் வந்து உங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து சாப்பிட்றதுக்காக அடம் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டில் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி ஆனால் சாப்பிடலை அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் குக்கி கட்டர்ஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணி கொடுங்க. கட் பண்ணிவிட்டு கொடுத்தீங்கன்னா அதோட ஷேப் பார்த்துட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்வமாக சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி சில ட்ரிக்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு சாப்பாடை வைக்கிற டைமில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் வந்து இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறதுக்கான ஒரு சில ட்ரிக்ஸ் தான். நான் வந்து ரேஷனில் வாங்கின புழுங்கல் அரிசி பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். பச்சரிசி ஆட் பண்ணாவே வந்து பார்த்திங்கன்னா இட்லி நல்லா வெள்ளையாக பூ போல் வரும். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசியோட கலர்னால தான் இட்லியோட கலரே வந்து கொஞ்சம் மங்கலாகுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கு நம்ம அதை எப்படி வாஷ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறேன். நான் வந்து எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4-3 பங்கு வந்து புழுங்கல் அரிசி, 1 பங்கு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நான் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ண போகிறேன். ஒரு 4-5 வாட்டியாவது வந்து பார்த்திங்கன்னா ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஊற வச்சதுக்கு அப்புறமாவும் அதே மாதிரி ஒரு 4-5 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் மாவு அரைச்சி அதில் இட்லி சுட்டிங்கன்னா இட்லி வந்து நல்லா வெள்ளையாக பூ போல் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, இட்லி தோசைக்கு மாவு அரைச்சி வைக்கிறப்ப ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துலேயே வந்து புளிச்சு பொங்கி கீழே ஊற்றிட்டு இருக்கோம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலுமே பொங்கி ஊற்றிட்டு இருக்கோம். இது வந்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இட்லி தோசைக்கு மாவு அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு 2 வெத்தலை எடுத்து நீங்கள் உள்ளே போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக புளிக்காது. இப்போ இந்த லாக்டவுன் டைம்னால் எல்லார் வீட்லேயுமே வெத்தலை இருக்கும் அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. அதனால் வீட்டில் அரைக்கிறப்ப இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம உளுந்து வந்து ஊற வைக்கிறப்பே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஊற வைக்கிறப்ப அதை தூக்கி அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. அந்த தண்ணி நல்லா ஜில்லுன்னு ஆகிடும். அதோட உளுந்து அரைக்கிற டைமில் அந்த தண்ணியை தெளித்து அரைச்சிங்கனாவே வந்து பார்த்திங்கன்னா மாவு அவ்வளோ சீக்கிரம் புளிக்காது. நீங்கள் ஊற வைக்கிறப்ப வெளியில் தான் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா கூட ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் க்யூப்ஸ் ஏதாவது இருந்தது அதை எடுத்து போட்டு அரைக்கிற டைமில் அப்படியே அப்பப்போ ஒரு ஐஸ் க்யூப் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா அந்த ஜில் தன்மைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து மாவு புளிக்காது. கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு எது ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு தோணுதோ அதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறது. அது வரைக்கும் பை, டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ்.